நேச்சர் சூபா. வறட்டு இருமலா இருக்கு, கிளைமேட் திடீர்னு மாறுறதுனால ரொம்ப சளி பிடிச்ச மாதிரி இருக்கு. காரணம் என்ன? எதனால சளி பிடிக்குது? ஏன் இந்த இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு? சில பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஹோம் கேர் ரெமெடியில் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கு போகிறது, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கிளைமேட் மாறுறதுனாலையும் இல்லை நம்ம வெளியில் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறதுனாலையும் ஏதாவது ஆல்கஹால் நீங்கள் எடுத்திருப்பீங்க, அதில் உங்களுக்கு சம் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது கோல்டு வர்றதுக்கு. பட் கோல்டில் வகை இருக்குது. இப்போ நீங்கள் சளி காரி துப்புறீங்க அப்படின்னும் பொழுது அதில் கலர் இருக்குது. சில பேருக்கு ரொம்ப டார்க் பச்சை கலரில் இருக்கும், சில பேருக்கு ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஹெவியாக இருக்குது, ரொம்ப த்ரோட் வலிக்குது, ரொம்ப வறட்டி இருமலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணணும். இப்போ லைட்டாக இந்த வெதர் கண்டிஷன் மாறுறதுனால இல்லை வெளியில் தண்ணி எங்கேயாவது குடிச்சிருப்பீங்க, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி காரணங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஹோம் கேர் ரெமெடி கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் முதல்ல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் எப்போவுமே ஹனி வச்சுக்கோங்க. ஹனியோட சேர்த்து நல்ல மஞ்சத்தூள், மிளகுல வந்து பெப்பர்னு சொல்லுவோம், விட்டமின் சி நிறைய இருக்குது மிளகுல. ஸோ இது நல்ல ஒரு ஹாட் வாட்டரில் குழச்சி, அதாவது ஹாட் வாட்டர் இன் சென்ஸ் சில பேர் வந்து ஹனியோட மஞ்சள் மிளகு ரெண்டுத்தையும் குழச்சி அப்படியே சாப்பிடும் பொழுது நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். எனக்கு அப்படி சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்ற பட்சத்தில் ஹாட் வாட்டரில் கொஞ்சம் போல் மிளகு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக லைக் மஞ்சத்தூளை போட்டு நல்லா பாயில் பண்ணி அப்படியும் குடிக்கலாம். அதில் கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். எனக்கு இப்படி வேண்டாம், தண்ணிக்கு பதில் ஹாட் மில்கோடு சேர்த்தும் மஞ்சத்தூளும் மிளகு இஞ்சியை போட்டு குடிக்கலாம். இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஆனால் இவ்வளோ தான் எடுத்துக்கணும், நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது. இஞ்சி துண்டு தோல் சீவிட்டு இவ்வளோ துண்டு தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ இதை கண்டிப்பாக குறிப்பில் எழுதிக்கோங்க. இஞ்சியை நல்லா பாயில் பண்ணி சுடு தண்ணியில் குடிக்கலாம். ஓமவல்லி இலை, தூதுவளை, துளசி இதெல்லாமே நல்லா கொதிக்க வச்சோ இல்லை அப்படியே சாப்பிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் துளசியை அப்படியே சாப்பிடலாம், ஓமவல்லி அதாவது கற்பூரவல்லியை அப்படியே சாப்பிடலாம், தூதுவளை அப்படியே சாப்பிடலாம். இது எல்லாமே நல்ல கோல்டு வறட்டு இருமலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹோம் கேர் அப்படின்னே சொல்லலாம், நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கும். இந்த மாதிரி ஹோம் கேர் ரெமெடி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இன்னும் எலுமிச்சை பழமை நல்ல அந்த சாரோட ஹனியை மிக்ஸ் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டே வந்தாலும், ஏன்னா விட்டமின் சி இருக்குது லெமனில். ஸோ லெமன் சில பேர் அது வந்து பிழிஞ்சு அப்படியே குடிப்பாங்க, அதுக்கு பதில் ஹனியோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது இந்த தொண்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கும் பொழுது அந்த உமிழ் நீரோடு சேர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம், அந்த இருமலுக்கான ஒரு சொல்யூஷன் இருக்கும். ஆவி பிடிக்கிறது, நல்ல ஆவி பிடிங்க. நல்ல சுடு தண்ணியில் இந்த இலைகள், துளசி கொஞ்சம், ஓமவல்லி கொஞ்சம், தூதுவளை கொஞ்சம், இந்த மாதிரி இலைகளை போட்டு நல்லா ஆவி பிடிக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இந்த ஹாட் வாட்டரில் வந்து பண்ணும் பொழுது நல்லா ஸ்வெட் ஆகும். உங்களுக்கு தலையில் இருக்கிற நீர் கோர்த்துட்டு இருந்ததுன்னா வெளியில் அந்த நீராக அப்படியே வேர்த்து கொட்டி வெளியில் வந்துடும். ரொம்ப கிட்ட வச்சு பண்ணாதீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சு இந்த ஆவி பிடிக்கிறது பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, சூடான பாலில் மஞ்சளும் பெப்பரும் போட்டு குடிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். நல்ல மிளகு ரசம் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்களை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கோல்டு எல்லாருக்குமே இந்த சில காரணங்களுக்காக மாறிக்கிட்டே இருக்கும். பட் நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம தான் கேர் பண்ணணும். இந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு சரியாக வரல, திரும்ப எனக்கு ரன்னிங் நோஸ் இருக்குது, ரொம்ப வறட்டு இருமலாக இருக்குது, இருமிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா டிலே பண்ணாமல் அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணுமோ டக்குன்னு போய் விசிட் பண்ணி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை ஸ்டெப் எடுத்து பண்ணுங்க. வீட்டிலே இருந்துட்டு சில விஷயங்கள் தான் கை வைத்தியம் சரியாகும், சில விஷயத்துக்கு அதுக்கான ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ அதை சரியாக செய்யணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் உங்களோட அடுத்தடுத்து நிறைய பகிர்ந்துக்கிறேன். மறக்காமல் சுபாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.